ஐகன் வேல்யூஸ் அண்ட் ஐகன் வெக்டர்ஸ். So this is a new topic for you. A is a square matrix of any order. If there exists a scalar lambda and a non-zero column vector x such that Ax equals lambda x, then this lambda is called eigenvalue and x is called the eigenvector. I'll repeat. Suppose A is a square matrix of order, any order, and if there exists a scalar means a constant or a number, then x is nothing but a column vector or column matrix such that like in the mari Ax equal lambda x in the mari or matrix ku lambda of x irunduchina in the lambda enna solrom eigen values appdi solrom the x vandu eigen vectors. For example, suppose A equal 0, 1, 2, 3. இப்படி ஒரு மேட்ரிக்ஸ் இருக்கு. ஸோ இந்த மேட்ரிக்ஸுக்கு நான் ஒரு ஐகன் வேல்யூ ஒரு ஐகன் வெக்டரும் கண்டுபிடிக்கணும். இப்போ சப்போஸ் ஐ டேக் x as 1, 1. ரைட், யூ மல்டிப்ளை தீஸ் டூ ஏஎக்ஸ் ஈக்குவல் ஸோ 1, 2, 0, 3, 1, 1, which is nothing but 1. 1 plus 2 and 0 plus 3, this is nothing but 3, 3. We take it as 3 outside, so 3 into 1, 1. So now you may get, so Ax equals 3 into 1, 1. So I can write this as lambda and this is an eigenvector. So you may get Ax equals, so lambda x. So now what would be the eigenvalue? So eigenvalue lambda equal to 3, eigenvector x equal to 1 by 1. So this is an example for this. So there is a procedure for finding eigenvalues and eigenvectors. It is very difficult to apply this method. So we go for another method, how to find out the eigenvalues and eigenvectors. First you find out the characteristics equation. So what do you mean by characteristics equation? You know the matrix A, and A determinant A minus lambda I equal to 0. This is what I am saying. Characteristics equation. Determinant A minus lambda I equal to 0. So you take the same matrix A equal. What will be the characteristics equation? So A minus lambda I, which is equal determinant A is 1, 2, 0, 3. This is a matrix. I is an unit matrix. So here lambda 0, 0 lambda. So this is a scalar multiplication with the unit matrix. We simplify it. So 1 minus lambda, 2, 0, 3 minus lambda. We expand this determinant, so 1 minus lambda into 3 minus lambda minus 0 equal to 0. You put equal to 0, so you may get, so 3 minus lambda minus 3 lambda plus lambda squared equal to 0, then lambda squared minus 4 lambda and plus 3 equals 0. So this is called one characteristics equation. The solution of this characteristics equation are called eigenvalues. இது எப்படி நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிப்போம்? இது வந்து ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். இதை வந்து ரெண்டு மெத்தட்ல நம்ம பண்ணலாம். ஒன்னு வந்து ஃபேக்டரைசேஷன் மெத்தட். சோ ப்ராடக்ட் பண்ணா 3 வரணும், ஆட் பண்ணா 4 வரணும். என்ன வரும்? Lambda minus 1 into lambda minus 3. Is it right? So lambda squared minus 4 lambda plus 3 equal to 0. So lambda minus 1 into lambda minus 3 equal to 0. So lambda equal to 1 and 3. So these two are the eigenvalues of
given matrix. A given matrix of order 2, you may get 2 eigenvalues. கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸ் ஆர்டர் 3 இருந்துச்சுன்னா என்ன கிடைக்கும், 3 ஐகன் வேல்யூஸ் கிடைக்கும். இதுதான் வந்து நமக்கு ஐகன் வேல்யூஸ். இது வந்து டைரக்ட் மெத்தட். இப்போ நம்ம ஷார்ட்கட் மெத்தடும் ஒன்று இருக்கு, ஸோ அதுவும் உனக்கு சொல்லி கொடுத்துறேன். இப்போ ஏ ஈக்குவல் 0 1 2 3 இருக்கு. இது வந்து என்னது, கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸ் ஆஃப் ஆர்டர் வந்து 2 இருக்கு. இப்போ யூ ரைட் த கேரக்டரிஸ்டிக் ஈக்குவேஷன். இது 2 by 2 மேட்ரிக்ஸா, அப்போ ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் இந்த மாதிரி, லாம்டா ஸ்கொயர் C1 லாம்டா பிளஸ் C2 ஈக்குவல் டு 0 நம்ம எழுதிக்கலாம். கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸ் வந்து 2 by 2 இருந்துச்சுன்னா இது ஷார்ட்கட். டைரக்டா இந்த மெத்தட் போகாம ஷார்ட்கட்ல நம்ம எழுதிடலாம், லாம்டா ஸ்கொயர் மைனஸ் C1 லாம்டா பிளஸ் C2 ஈக்குவல் டு 0. இப்போ C1ங்கிறது என்னது, சம் ஆஃப் த டயகனல் எலிமெண்ட்ஸ், சம் ஆஃப் டயகனல் எலிமெண்ட்ஸ். டயகனல் எலிமெண்ட்ஸ் என்னது இங்க, 1 and 3. இப்போ C1 ஈக்குவல் 1 plus 3, இட் இஸ் ஈக்குவல் 4. C2ங்கிறது என்னது, C2ங்கிறது என்னன்னா டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ. வாட் டு மீன் பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ, ஃபைண்ட் அவுட் திஸ். ஸோ 1 2 0 3 எக்ஸ்பாண்ட் இட் கெட் 3. யூ ஹேவ் நவ் சப்ஸ்டிட்யூட் ஹியர். ஸோ லாம்டா ஸ்கொயர் மைனஸ் 4 லாம்டா plus 3 equal to 0. So you make it the same equation, right? This is a shortcut method for finding eigenvalues of 2 by 2 matrix. Suppose it is of 3 by 3 matrix. Suppose A equal, I'll write the general case. So A equal A11, A12, A13. So A21, A22, A23. And A31, A32, A33. It is a general matrix of order 3. Now you can write the characteristics equation. Direct method, so determinant of A minus lambda equal to 0. Now you write like this. So A11 minus lambda, A12, A13, so A21, A22 minus lambda, A2. A31, A32, A33 minus lambda. You expand it, you may get a cubic equation. A given matrix of order 3 by 3, you may get a cubic equation. What is the shortcut method? Shortcut method is what? So lambda q, so minus p lambda square plus q lambda minus r equal to 0. Now what is P? P is the same, the sum of the diagonal elements. Sum of the diagonal. Diagonal elements are the same. The A11, A22, A33 are the same. Diagonal elements. That is all the same. So A11 plus A22 plus A33. This is the value of P. So Q is the same. The sum of minus of leading diagonal element. இப்போ மைனர்னு என்ன, இந்த லீடிங் டயக்னல் எலிமெண்டோட மைனர் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த எலிமெண்ட் எடுத்துக்குவோம் ஃபர்ஸ்ட், A11. இந்த எலிமெண்டோட மைனர் என்ன, இப்போ இந்த வர இதோட காலத்தையும் இந்த ரோவையும் நம்ம ஒமிட் பண்ணிடுறோம். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும், இந்த 4 எலிமெண்ட் இருக்கும். ஸோ A22, A23, A32, A33 plus அடுத்த டயக்னல் எலிமெண்ட் இந்த எலிமெண்ட். இந்த எலிமெண்டோட மைனர் என்னவா இருக்கும், இந்த எலிமெண்டோட ரோவையும் காலமையும் ஒமிட் பண்ணிடும். இது என்ன இருக்கும், A11, A13, then A31 plus கடைசி எலிமெண்ட் இந்த எலிமெண்டோட மைனர். இது எந்த தேர்ட் ரோ third column இருக்கு. We omit the third row and third column, you may get this. So A11, A12, A21, A22. You simplify this, you may get the value of Q. And then R. So R is nothing but determinant of A. R is nothing but determinant of A. Determinant of A னா இதோட modulus value. அப்படின்னா A11, A12,
A13, A21, A22, A23, A31, A32, A33. இது எக்ஸ்பாண்ட் பண்ண வரக்கூடிய வேல்யூ தான் ஆர். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த பிக்யூஆரோட வேல்யூவை இதில் சப்ஸ்டிட்யூட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உனக்கு ஏதோ ஒரு வேல்யூ கிடைச்சிருக்கலாம். இப்போ அந்த வேல்யூ இதில் சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு கியூபிக் ஈக்குவேஷன் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த கியூபிக் ஈக்குவேஷன் எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது, ஒரு சிந்தட்டிக் டிவிஷன் மெத்தட் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் கன்வெர்ட்டட் இன்டு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். அதுக்கப்புறம் ரெண்டையும் சால்வ் பண்ணோம்னா நமக்கு மூணு ரூட் கிடைக்கும், லாம்டா 1, லாம்டா 2, லாம்டா 3. இப்போ இந்த மூணு வேல்யூ தான் என்ன சொல்கிறோம், ஐகன் வேல்யூஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ஒரு ப்ராப்ளம் போட்டோம்னா இதோட கான்செப்ட் என்ன நமக்கு தெரியும். இதுதான் நமக்கு ஐடியா. ஒரு 2x2 மேட்ரிக்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு டிட்டர்மினன்ட் ஆஃப் A-மைனஸ் லாம்டா ஈக்குவல் டு 0 அப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கிடைக்கும். அதோட ரூட் தான் அது ஐகன் வேல்யூஸ். சப்போஸ் 3x3 மேட்ரிக்ஸா இருந்துச்சுன்னா ஒரு கியூபிக் ஈக்குவேஷன் கிடைக்கும். அதுக்கு மூணு ரூட் இருக்கும், அந்த மூணு ரூட் தான் என்ன சொல்றோம், ஐகன் வேல்யூஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஐகன் வெக்டர் இஸ் நத்திங் பட் நான் ஜீரோ காலம் வெக்டர். ஐகன் வெக்டர்ங்கிறது என்னது, நான் ஜீரோ காலம் வெக்டர். இது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ஜீரோ கண்டிப்பா நமக்கு ஜீரோ வரக்கூடாது. நான் ஜீரோ காலம் வெக்டர், நான் ஜீரோன்னு என்ன, அட்லீஸ்ட் 1 எலிமெண்ட் இஸ் நாட் ஈக்குவல் டு 0. ஸோ அந்த மாதிரி ஒரு காலம் வெக்டர் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு பேர் தான் அது ஐகன் வெக்டர்ஸ். இப்போ நமக்கு வந்து சப்போஸ் ஏ இஸ் ஆஃப் ஆர்டர் 2x2 அப்படின்னா, இப்போ 0, 1, 2, 3 அதே மேட்ரிக்ஸ் எடுத்துக்குவோம். இதுக்கு ஐகன் வேல்யூஸ் என்ன கிடைக்குது நமக்கு, இப்போ ஷார்ட்கட் மெத்தடில் பண்ணினா லாம்டா ஸ்கொயர் மைனஸ் C1 லாம்டா பிளஸ் C2 ஈக்குவல் டு 0 எடுத்துக்கலாம். இப்போ C1ங்கிறது சம் ஆஃப் த டயகனல் எலிமெண்ட்ஸ், இப்போ 4 லாம்டா பிளஸ் C2ங்கிறது டிட்டர்மினன்ட் ஆஃப் A. இதோட ஐகன் வேல்யூஸ் வந்து என்ன கிடைக்குது நமக்கு, லாம்டா ஈக்குவல் டு 1 அண்ட் லாம்டா ஈக்குவல் 3. ஸோ தேர் ஆர் 2 ஐகன் வேல்யூஸ், லாம்டா ஈக்குவல் டு 1 அண்ட் 3. ஸோ ஈச் ஐகன் வேல்யூ தேர் எக்ஸிஸ்ட் அண்ட் ஐகன் வெக்டார். ஸோ அதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது, இப்போ ஐகன் வெக்டார் இஸ் கிவன் பை A-மைனஸ் லாம்டா I இன்டு X ஈக்குவல் டு 0. இது வந்து என்னது, ஒரு சிஸ்டம் ஆஃப் ஹோமோஜீனியஸ் லீனியர் ஈக்குவேஷன். இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா வரக்கூடிய ஆன்சர் தான் என்னது, ஐகன் வெக்டார். இப்போ இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா A-மைனஸ் லாம்டா என்ன வரும் அவங்க, இப்போ டைனல் எலிமெண்ட்ல மைனஸ் லாம்டா போட்டுக்கேன், 1-மைனஸ் லாம்டா 2 தென் 0 3-மைனஸ் லாம்டா. எக்ஸுங்கிறது வந்து 2x2 மேட்ரிக்ஸ்ங்கிறதுனால நீ X1 X2 அப்படின்னு எடுத்துக்கலாம், ஈக்குவல் டு 0. இப்போ நமக்கு வந்து ரெண்டு ஐகன் வேல்யூ கிடைச்சிருக்கு, லாம்டா ஈக்குவல் டு 1, லாம்டா ஈக்குவல் டு 3 அப்படின்ட்டு. இப்போ இந்த ஒரு ரெண்டு கேஸ் நம்ம எடுக்க போறோம். ஸோ வென் லாம்டா ஈக்குவல் டு 1, வென் லாம்டா ஈக்குவல் டு 1 என்ன கிடைக்கும் ஐகன் வேல்யூ, இதில் சப்ஸ்டிட் பண்ணினா, ஸோ 0, 2, 0, 2 இன்டு X1, X2 ஈக்குவல் 0. இதை மல்டிப்ளை பண்ணும், எப்படி மல்டிப்ளை பண்ணுவேன், 0x1 + 2x2 = 0. இதை மல்டிப்ளை பண்ண நினைக்கும், 0x1 + 2x2 = 0. இதை நம்ம சால்வ் பண்ணோம். எப்படி சால்வ் பண்றது, இதை சால்வ் பண்ணினா உனக்கு 0 = 0 கிடைச்சிடும். நமக்கு வந்து என்ன வரணும், நான் ஜீரோ வெக்டர் வரணும். இப்போ இந்த ரிசல்ட் வந்து ரெண்டுமே ஈக்குவல் இல்லையா, ரெண்டு ஈக்குவேஷனுமே ஒன்று தான். இங்கே 0x1 + 2x2 = 0, இதுவும் என்ன தான், 0x1 + 2x2 = 0 அப்படின்னு என்னது, யூ ரைட் சிங்கிள் ஈக்குவேஷன். ஸோ போத் ஈக்குவேஷன்ஸ் ஆர் ரெப்ரசன்ஸ் அ சிங்கிள் ஈக்குவேஷன், 0x1 + 2x2 = 0. ஸோ வென் இட் இஸ் ட்ரூ, இப்போ நமக்கு வந்து X1ஓட வேல்யூ X2ஓட வேல்யூ நம்ம கொடுக்கணும். இது எப்போ இது ட்ரூவாக இருக்கும், இப்போ 0x1 + 2x2 = 0. இப்போ X2க்கு 0 கொடுத்துக்கலாம், X1க்கு எனி வேல்யூ கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ரிசல்ட் ட்ரூவாக இருக்குமா, இப்போ X1க்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் 1 கொடுத்துக்கிறேன், X2க்கு வந்து 0 கொடுத்துறேன், இப்போ என்ன கிடைக்கும் அந்த ரிசல்ட்டு, என்ன வரும், 0 = 0 அப்படின்னு அர்த்தம். இது X1 X2ங்கிறது சொல்யூஷன். சொல்யூஷன் என்ன, சப்போஸ்
இப்போ 2x plus 5 10 equal to 0. இதோட ஈக்குவேஷன், இந்த ஈக்குவேஷனோட சொல்யூஷன் என்ன? x equal minus 5 சொல்றோம். ஏன் x equal minus 5 சொல்றோம்? ஏன் x equal 2 வந்து ரூட்டா இருக்குமா, சொல்யூஷனா இருக்குமா? இருக்காது. ஏன்? இந்த மைனஸ் ஃபைவ் மட்டும் தான் என்ன பண்ணும், இந்த ஈக்குவேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணும். அதனாலதான் மைனஸ் ஃபைவ் தான் என்ன சொல்றோம், சொல்யூஷன் சொல்றோம். இப்ப இங்க வந்து என்னது, சிங்கிள் ஈக்குவேஷன் ரெண்டு வேரியபிள் இருக்கு. சப்போஸ் இப்ப x plus y equal to 10 வச்சுக்கேன். இந்த ஈக்குவேஷனுக்கு எத்தனை ரூட் இருக்கும், எத்தனை சொல்யூஷன் இருக்கும்? ரெண்டையும் கூட்டினா 10 வரணும், ரெண்டு வேல்யூ கூட்டினா 10 வரணும். என்னென்ன வேல்யூ கொடுக்கலாம்? ஒன்னு 1 பிளஸ் 9 சொல்லலாம், 2 பிளஸ் 8 சொல்லலாம், ஆர் 4 பிளஸ் 6 சொல்லலாம், ஆர் மைனஸ் 1 பிளஸ் 10 சொல்லலாம். இப்போ இட் ஹாஸ் அ இன்ஃபைனட் நம்பர் ஆஃப் சொல்யூஷன். இப்போ ஒரு ஈக்குவேஷன் ரெண்டு வேரியபிள் வந்துச்சு, நமக்கு என்ன கிடைக்கும், இன்ஃபைனட் நம்பர் ஆஃப் சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இங்க என்னது, ஒரே ஈக்குவேஷன் ரெண்டு வேரியபிள் நமக்கு வந்திருக்கு, நமக்கு வந்து இந்த ஈக்குவேஷன் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ஒரு வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். அது வந்து என்ன பண்ணலாம், இங்க வந்து நான் ஜீரோ வேல்யூ வரணும்னு சொல்லியிருக்கேன். அப்படின்னா ஒரு வேல்யூ வந்து கண்டிப்பா நாட் ஈக்குவல் டு ஜீரோவா இருக்கணும். இது எப்போ ட்ரூவா இருக்க முடியும், என்ன வேணா கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ் ஒனுக்கு 1 கொடுத்துனா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எக்ஸுக்கு வந்து எக்ஸ் ஒனுக்கு 2 கொடுத்துக்கலாம், எக்ஸ் 2 வந்து 0 கொடுத்தாலும் என்னதான் வரும், இந்த ஈக்குவேஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணும். இப்போ இட் ஹாஸ் இன்ஃபைனட் நம்பர் ஆஃப் சொல்யூஷன். நமக்கு ஒரு சொல்யூஷன் மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ எக்ஸ் 1 இப்போ 1 0, இதுதான் என்ன சொல்றோம், காலம் காலம் வெக்டர். இந்த காலம் வெக்டர் தான் என்ன சொல்றோம், ஐகன் வெக்டர் அப்படின்னு சொல்றோம். புரியுதா? இப்போ அதே மாதிரி லாம்டா ஈக்குவல் 1 கொடுத்தங்காட்டி இந்த ஆன்சர் கிடைச்சிருக்கு. சப்போஸ் லாம்டா ஈக்குவல் டு, அடுத்த ஐகன் வேல்யூ என்னது, லாம்டா ஈக்குவல் டு 3. ஸோ லாம்டா ஈக்குவல் டு 3 அப்படின்னா என்ன வரும், இதில் சப்ஸ்டிட் பண்ணோம்னா மைனஸ் 2 0 0 ரைட் இன் 2 எக்ஸ் 1 எக்ஸ் 2 ஈக்குவல் டு 0. இப்போ இது ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணோம்னா என்ன கிடைக்கும், மைனஸ் 2x1 பிளஸ் 2x2 ஈக்குவல் டு 0. இதில் என்ன கிடைச்சிருக்கு, 0x1 பிளஸ் என்ன வேல்யூ கொடுத்தாலும் என்னதான் வரும், 0 0 தான் வரும். அதனால என்ன வேல்யூ வேணா கொடுத்துக்கலாம், எக்ஸ் ஒனுக்கு 1 கொடுத்துக்கலாம், 2 கொடுத்துக்கலாம், அதே மாதிரி எக்ஸ் 2 1 2 3 என்ன வேணா கொடுத்துக்கலாம். இப்ப இந்த ஈக்குவேஷன் நம்ம சிம்பிளா இருக்கனால இதை எடுத்துக்கலாம், ஷார்ட்கட் மெத்தட் இதுல இருந்து சொல்லி கொடுக்குறேன் உனக்கு. இந்த ஒரு ஈக்குவேஷன் மட்டும் எடுத்துக்க, இப்போ இதுல 2x1 மைனஸ் 2x1 ஈக்குவல் மைனஸ் 2x2 இல்லையா? இப்போ என்ன கிடைக்கும், x1 ஈக்குவல் x2. இப்போ இதோட கோஎஃபிஷியன்ட் இருக்குல்ல, இதோட கோஎஃபிஷியன்ட் இதோட கோஎஃபிஷியன்ட். இப்போ x1 பை இந்த கோஎஃபிஷியன்ட் இங்க எழுதிரு, ஈக்குவல் x2 பை இந்த கோஎஃபிஷியன்ட் இங்க எழுதிரு. இப்போ இந்த மெத்தடுக்கு பேர் என்ன சொல்றேன்னா, method of cross multiplication. So method of cross multiplication. So இது நமக்கு important. இந்த method தான் நம்ம பின்னாடி வர போற ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் இதுல தான் நம்ம ட்ரை பண்ண போறோம். x1 by 1, x2 by 1, therefore x2 equal to 1 1. இப்போ இதுதான் என்னது, ஐகன் வெக்டர். இப்போ ரெண்டு ஐகன் வேல்யூ இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ஐகன் வேல்யூக்கும் ஒரு ஐகன் வெக்டர் நம்ம கண்டுபிடிக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க 0 0 நம்ம ஆன்சருக்கு எழுதக்கூடாது. ஏன், இந்த ஐகன் வெக்டர் வந்து எப்பவுமே என்னவா இருக்கணும், நான் ஜீரோவா இருக்கணும். நான் ஜீரோனா அட்லீஸ்ட் ஒரு வேல்யூ நாட் ஈக்குவல் டு ஜீரோவா வரணும். அப்படி வந்துச்சுன்னா அந்த மாதிரி கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னா அந்த வெக்டர் என்ன சொல்றோம், ஐகன் வெக்டர் சொல்றோம். இது வந்து 2 by 2 எக்ஸாம்பிள். இப்போ ரெண்டு ஒரு ப்ராப்ளம் வந்து 3 by 3 உனக்கு ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ உனக்கு ஈஸியா புரியும் இது எப்படி.